பரிசு மலை நிகழ்ச்சியை வழங்கிட்டு இருக்கிறது முதல் அப்படின்னு வந்து சொல்லும்போது இவங்கள தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஷோ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வரோம் அப்படின்னு சொல்லி மனமுகந்து 5 நபருக்கு வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்மளுடைய தண்டாயுதம் பட்டாசு டிப்போ. ஸோ நம்மளுடைய சேலமில் வந்து ரொம்ப அழகாக லொக்கேட் பண்ணியிருக்காங்க செகண்ட் அக்ரஹாரமில். இன்னொரு அழகான விஷயம், 1 வருஷம் 2 வருஷம் இல்லை, 96 வருடங்கள் பாரம்பரியமிக்க ஒரு ஸ்தாபனம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம்னா ரொம்ப பேருக்கும் எனக்குமே சொல்லலாம், தீபாவளி நம்ம எதனால் கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், இது வந்து நரகாசுரன் செத்ததுனால நம்ம சந்தோஷமாக கொண்டாடுறோமா இல்லை என்ன விஷயம், அதை பற்றி எங்களுக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அம்சனை கொண்டுறதுனால கொண்டாடுற பண்டிகை தான் நமக்கு தீபாவளி. இதுதான் நம்மளுடைய இந்து மதத்தினுடைய மெயின் இது. ஆனால் ஒவ்வொருத்தரும், அதாவது இப்போ நாம் வந்து இப்போ சொல்கிறோம் கிருஷ்ணனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொருத்தர் வந்து இல்லை முருகன் இது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொருத்தரும் அது அவங்களுடைய மனத்தை பொறுத்து. மொத்தத்தில் என்ன சுற்றி எப்படி பார்த்தாலும் தீமை அழிந்த ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக சந்தோஷமா அந்த இதில் இன்னொரு இது என்னன்னா, கேரளாவில் நம்மளுடைய கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். அந்த வேண்டுதல் வைக்கிறப்ப என்ன ஆகுது, அந்த கடவுள் வந்து உட்காந்து அவர் தியானத்தில் இருக்கிறாரு. அவருடைய தியானத்தை பட்டு ஒரு வெடி வெடிச்சு அவருடைய கவனத்தை தசை திருப்பி தான் நான் வந்திருக்கிறேன், எனக்கு இந்த தேவை இருக்கு அப்படின்னு நம்ம கேட்குறோம். கேட்குறப்ப அது வந்து அவர் இவங்க இதை கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூர்த்தி பண்ணுறாரு. இது வந்து நம்ம இன்னைக்கு நம்ம தீபாவளிங்கிறோம், ஆனால் கேரளாவில் தலைமுறையாக அது பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஐயப்பன் கோயிலுக்குள்ளேயோ குருவாயூரப்பன் கோயில் எந்த கோயிலில் போனோம்னாலும் அந்த வெடி வழிபாடுங்கிறது ஒன்று உண்டு. இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு தான். ஸோ அது வந்து கடவுள் நம்மளுடைய வார்த்தை, நான் வந்திருக்கேன் நீங்க வந்து கேளுங்கன்னு சொல்றதுக்கான உன்னால அந்த வெடி வெடிச்சு கண்டிப்பா. ஓகே, ரொம்ப சந்தோஷம்னா. தீபாவளி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறது ரொம்ப அழகாக நம்மக்கிட்ட வந்து விவரித்து சொன்னார். ஸோ இப்போ அதெல்லாம் விட பட்டாசு நம்ம வெடிக்கிறோம் அப்படின்னா என்னென்ன சேஃப்டியாக நம்ம வந்து பக்கத்தில் வந்து வச்சுக்க முடியும், அதை பற்றி சொல்லுங்கள். முதல்ல வந்து லூஸ் ஃப்ராக்ஸு, லூஸான சாரீஸ், இந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் போடாமல் ஓகே டைட்டான இது காட்டனில் நீங்கள் என்ன பண்ணலாம், காட்டனில் போட்டு டைட்டாக போட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டு பெரிய ஊதுபத்தி, பெரிய கம்பி மத்தாப்பு, இந்த மாதிரி சைஸை பெரியவங்களுடைய கட்டுப்பாட்டில் பற்ற வைங்க. பக்கத்தில் ஒரு ஈர சாக்கு ஒன்று வச்சுக்கோங்க எந்த நேரத்துலையுமே. அதே மாதிரி சேஃப்டிக்காக பக்கத்தில் ஒரு பக்கெட் மணல், தண்ணி இதெல்லாம் வச்சுக்கிட்டா நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது. அப்படி சப்போஸ் ஒரு புண்ணு ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா உடனே ஒன்றும் பண்ணாதீங்க, உடனே அது மேலே ஒரு தண்ணி, ஈர தண்ணி, கொஞ்சம் சில்லுன்னு தண்ணி வந்து வைங்க. வச்சுக்கிட்டா அந்த புண்ணு அதுக்கப்புறம் நம்ம போய் டாக்டர்கிட்ட காமிச்சிக்கலாம், இது பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் இன்னொரு இது என்னன்னா, ஹலோ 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 வணக்கங்க. வணக்கம் மேடம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார். என் பேர் சுரேஷ். சுரேஷ், உங்கள் நம்பர் சொல்லுங்கள். 70 70 929 929 555 555 40. சுரேஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்? பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. உங்கள் பிஸ்னஸ் வந்து மேலும் மேலும் வளர்ச்சி அடைய எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்கள். தீபாவளி வந்தாச்சு, தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டிங்களா? இல்லை மேடம், இன்னும் முடிக்கலீங்களா? எப்போ பண்ணலான்னு இருக்கீங்க பிளான்? வாங்கணும். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து பேசுகிறீங்க சார்? எங்கெங்க? அம்மாப்பேட்டை. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அப்போ நியர்பை தான் இருக்குது நம்மளுடைய தண்டாயுதம் பட்டாசு டிப்போ, வந்து பாருங்க. கண்டிப்பா. ஓகே ஓகே, உங்களுடைய நேமை வந்து ஆட் பண்ணி. என்னங்க புது வெரைட்டிங்கிறது நிறைய வெரைட்டி இந்த தடவை வந்திருக்குங்க. சூரசம்ஹாரம் மாதிரி வேல் வந்திருக்குது, கிட்டார் வந்திருக்குது, வீணை வந்திருக்குது, துப்பாக்கி வந்திருக்குது. என்கிட்ட புது வெரைட்டி இந்த தடவை பார்த்தீங்கன்னா நிறைய டார்ச்சஸ் வந்து நிறைய வந்திருக்குங்க. நேரில் வாங்க வந்தீங்கன்னா நிறைய வெரைட்டி, அதுவும் இல்லாமல் கம்பி மத்தாப்பில் புது புது டிசைன் அம்ப்ரல்லா கம்பியெல்லாம் வந்திருக்குது. அதெல்லாம் நீங்கள் வெடிக்கலாம், நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பீகாக் வந்து பார்த்தீங்கன்னா மயில் வந்து தோகை விரிச்சு ஆடுற மாதிரி முதல்ல சின்ன சின்ன பீகாக் தான் வந்துகிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1.5 அடிக்கு வருது பீகாக். அந்த 1.5 அடி பீகாக் பார்த்தீங்கன்னா வரப்போ 15 அடிக்கு விரியும். அந்த சைஸில் எல்லாம் பீகாக் வந்துருச்சு, நல்லா இருக்குங்க.
ஓகே சார். ஓகே சார், ஓகே சார். ஓகேங்க, மிக்க நன்றிங்க நீங்கள் கால் பண்ணதுக்கு மிக்க நன்றி. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய அந்த நேரலை நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பை பற்றி. ஹலோ ஹலோ, சொல்லுங்கள், யார் பேசுகிறீங்க? நல்லா இருக்கேன். நீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் இப்போ கேட்டரிங் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். கேட்டரிங் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க. ஓகே, அப்போ சாப்பாடுலாம் செஞ்சு தருவீங்களா? கண்டிப்பா வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க. வித விதமா எல்லாமே செஞ்சு தரேன். அப்படியா? ஓகே. பட்டாசுலாம் வாங்கிட்டீங்களா? இன்னும் வாங்கல, இனிமே தான் வாங்கணும். எப்போ வாங்க போறீங்க? அவ்வளவுதான், இன்னும் ஒரு 2 நாள் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. ஓகே, அதை முடிச்சிட்டு ஃபுல்லா வந்து பர்ச்சேஸ் தான். அப்படியா? எங்க வந்து வாங்கலாம்னு இருக்கீங்க? நம்ம கடை இருக்கு. எந்த கடை? தண்டாயுதம் கடை. அப்படியா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ நீங்கள் கால் பண்ணதுக்கு மிக்க நன்றி. நிறைய காலர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கும் ஹாப்பி தீபாவளிங்க. தேங்க்யூ தேங்க்யூ. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்மா. ஓகே ஓகே ஓகே, நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க, நம்மளும் வந்து ஆட் பண்ணுவோம், பார்ப்போம். அண்ணா இப்போ சொல்லுங்க அண்ணா, இப்போ பெரிய வெடிகள் சின்ன வெடிகள் இதெல்லாம் பார்த்துட்டோம். மீடியமாக வந்து என்ன மாதிரி இருக்குங்கண்ணா? சின்ன குழந்தைங்களுக்குன்னு பார்த்தோம்னா கம்பி மத்தாப்பு, சக்கரம், ஜாட்டை. இந்த ஜாட்டையிலேயே பார்த்தோன்னா விதவிதமான ஜாட்டைகள். ஓ ஓ. கம்பி மத்தாப்பில் பார்த்தா முதல்ல பார்த்தா சாதா கம்பி, கலர் கம்பி இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை, மஞ்சள், சிகப்பு, ப்ளூ, ஒய்லட் இந்த மாதிரி வந்துருச்சு. இதில் பச்சையை வந்து இப்போ வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதனால் பச்சை கம்பி வந்து இப்போ வரதில்லை. ஓ, எதனாலண்ணா அது பேன்? அது வந்து இந்த பாஸ்பரஸ் இது கொஞ்சம் அதை சேருது அப்படின்னு சொல்லிட்டு அதை பேன் பண்ணியிருக்காங்க. ஹலோ ஹலோ ஹலோ, வணக்கம் சார், சொல்லுங்க. மேடம், என்னுடைய ஜெயராஜன் பேசுறேன். தண்டாயுதம் பட்டாசு இப்போ அந்த கால் பண்ணி பேசணும் நம்ம சேனல்ல. ஓகே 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 ஓகேங்க, சொல்லுங்கங்க. அதான் மேடம் பார்த்தேன் மேடம், இதே மேடம் கூப்பிட்டோம். ஓகே, உங்களுடைய நம்பர் முழுசா 427 12148 14148ங்களா? ஆமாங்க மேடம். ஓகே, உங்க பேருங்க? ஜெயராஜ் மேடம். ஜெயராஜ். ஓகே ஜெயராஜ், நீங்க அண்ணா இருக்காரு, அண்ணா கிட்ட கேளுங்க. சரிங்க மேடம், சரி கேட்குறேங்க மேடம். சார் சொல்லுங்க சார். வணக்கம், ஜெயராஜன் பேசுறேங்க. வணக்கம் சார், சொல்லுங்க. பார்த்துங்க சார், நம்ம பார்த்து தான் சார் பேசணும். இப்போ சொல்லுங்க சார். அதை கூப்பிட்டு பேசுறேங்க சார். சரி சரி, சொல்லுங்க. நம்மளது எங்க இருக்கு சார்? எங்க வந்த பட்டாசு இருக்கு சார்? நம்ம நீங்கள் எந்த இடத்துல இருந்து வந்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கமலா ஹாஸ்பிட்டல் வந்துருங்க. சரிங்க சார். கமலா ஹாஸ்பிட்டல் டிஎம்எஸ் ஷெட்டு. ஆமா, டிஎம்எஸ் ஷெட் தெரியும். டிஎம்எஸ் ஷெட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா செல்வம் நெய் கடை தெரியுங்களா? சரி, சொல்லுங்க. அதுக்கு பக்கத்துலயே இருக்குங்க. அதுக்கு 2 கடை முன்னாடியே, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ஆப்போசிட். சரி சார், கண்டிப்பா வரேன் சார். கண்டிப்பா எல்லா வெரைட்டியுமே இருக்குது, எல்லா குவாலிட்டியோட இருக்குது. வாங்க சார், வாங்க சார், வாங்க. தேங்க்யூ. ஓகே ஓகேங்க, மிக்க நன்றிங்க நீங்கள் கால் பண்ணதுக்கு. ஸோ நிறைய வந்து நம்ம பிளேஸ் எங்கன்னு தெரிலன்னு யோசிக்கிறீங்க. ரொம்ப ஈஸியாக வர மணல் மேடு அப்படின்னா தெரியாமல் யாருக்குமே வந்து கிடையாது. இப்போ புதுசாக மேம்பாலம் போட்டிருக்காங்க இல்லையா? மேம்பாலத்துக்கு அது மேம்பாலத்துக்கு கீழேயே லெஃப்ட்ல நம்ம சேலம் டவுனுக்கு போகிற ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பில்டிங் தள்ளி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தண்டாயுதம் பட்டாசு டிப்போன்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோங்க. ஹலோ ஹலோ ஹலோ, வணக்கம், யார் பேசுறீங்க? புரியல. யார் பேசுறீங்கப்பா? ஹலோ, ரஞ்சித் என் பேர். உங்க பேர் ரஞ்சிதா? எங்க இருந்து கால் பண்றீங்கம்மா? நாங்க 4 ரோட்ஸ் அரிசிபாளையம். 4 ரோட்ஸ் அரிசிபாளையம். என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? நாங்க 10th ஸ்டாண்டர்ட். எந்த ஸ்கூல்மா? பிவிஎச்எஸ் பாரதி வித்யாலயா. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். தீபாவளிக்கு ட்ரெஸ் பட்டாசுலாம் வாங்கியாச்சா? ஸ்வீட் எல்லாம்? ட்ரெஸ்ல எடுத்தாச்சு. ட்ரெஸ்ல எடுத்தாச்சு. பட்டாசு? பட்டாசு மட்டும் இங்க வாங்கலாம். இங்க வாங்கலான்ட்டு. எப்போ வந்து வாங்க போறீங்க? நாங்க இது டுமாரோ நாளைக்கு வாங்கலாம்னு இருக்கிறோம். ஓ, டுமாரோ இல்லைன்னா நாளைக்கு வாங்கலாம்னு இருக்கீங்க. சூப்பர். நாளைக்குனா என்ன? ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். சும்மா உனக்கு கலாய்ச்ச ரஞ்சித். கண்டிப்பாக நம்மளுடைய தண்டாயுதம் பட்டாசு டிப்போல வந்து வாங்குங்க. உங்களுக்குலாம் நிறைய விதவிதமான பட்டாசுகள்லாம் டிஃப்ரெண்டாக இருக்கு. ஆனால் இப்போ இந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குண்ணா? இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கோழி முட்டை போடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு புதுசான ஒரு இது வந்திருக்குது. அந்த மாதிரி எடுக்கலாம். குழந்தைங்க தானே இவங்கெல்லாம் பார்த்தா விளையாடிக்கிட்டே தான் இருப்பாங்க. மயில் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கிட்டார் விளையாடுற மாதிரி இருக்குது. கிட்டார்ல எல்லாமே டார்ச் தான். கிட்டார் நம்ம இப்படியே கையில பிடிச்சிக்கலாம். டார்ச் அது பாட்டு இப்படியே நம்ம இப்படி பிடிச்சிக்கிட்டு கிட்டார் வாசிக்கிற மாதிரி தான். இப்படி கிட்டார் பிடிச்சோம்னா அது பாட்டு டார்ச் அது பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து நல்லாவே இருக்கும், பார்க்கறதுக்கு நமக்கு ரம்மியமா இருக்கும். அதாவது இந்த வருஷம் புதுசு அதெல்லாம் ஃபேன்சி. ஆனா இதெல்லாம் இருக்கட்டும், பிரைஸ் வைஸ் எப்படின்னா
ப்ரைஸ் வைஸ் நம்ம போன வருஷத்துக்கு இந்த தடவை வந்து ஒரு ஜிஎஸ்டியில் எந்த விதமான மாற்றமும் கொடுக்கல நமக்கு. ஓகே. அதனால் போன வருஷம் டேக்ஸ் தான் இந்த வருஷமும் இருக்குது. ஓகேண்ணா. இதில் நமக்கு ஒரு 5% 6% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏன்னா இப்போ வந்து நமக்கு நிறைய பாதிப்புகள் நிறைய அங்கே இருக்குது சிவகாசியில். ஓகே ஓகே. சிவகாசியில் பாதிப்புகள்னா இப்போ அதிகாரிகளுடைய தொடர்ந்து கண்டிப்பாக அதாவது லோக்கல் இருக்கக்கூடாது, வீட்டுகளை எதுவும் தயார் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறைய இதனால அவங்க கரெக்டாக கம்பெனிஸில் மாத்திரம் தான் தயார் பண்ணுறாங்க. அந்த கம்பெனிஸில் இன்னைக்கு 8 கேஸ் தயார் பண்ணணும், அதில் 8 கேஸ் தயார் பண்ண முடியல. 5 கேஸ் 6 கேஸ் இவ்வளோ தான் தயார் பண்ண முடியுது. அப்போ அவங்களுக்கு ஷார்ட்டேஜ் வருது. ஓகேண்ணா. ரஞ்சித், நீங்கள் தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியை பாருங்க. நிகழ்ச்சியோட முடிவில் தான் யார் வின்னர் அப்படிங்கிறது தெரியும். சரியாமா? ஓகே. நம்மளுடைய ஷாப்லேயே வந்து பட்டாசுகள் வாங்குங்க. டிஃப்ரெண்டாக நல்லா கலர்ஃபுல்லாக வாங்கலாம். ஓகேம்மா, தேங்க்ஸ் ஃபார் காலிங். அண்ணா, இப்போ நம்ம தண்டாயுதம் பட்டாசு டிப்போ பற்றி சில வார்த்தைகள், ஏன்னா இத்தனை வருடங்கள் இருக்குது, நீங்களும் அதில் அத்தனை வருடங்கள் வந்து இருந்திருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுடைய ஷாப் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா. நான் இப்போ ஸ்ரீ தண்டாயுதம் செட்டியார் அப்படின்னு சொல்லி அப்படியே நான் வந்து 1978 நான் இவங்ககிட்ட வந்தேன். அப்பா, 78லேருந்து இவர்கிட்ட மாத்திரம் தான் இருக்கேன். வேறு ஆஃபர்ஸ் எல்லாம் வந்தப்போ கூட நான் எங்கேயும் நான் வந்து போகலை. என்னென்னா என்னை வந்து தன்னுடைய பையன் மாதிரியே பார்த்துக்கிட்டாங்க அவங்க. அதனால் நான் இப்போ அதே இதுலேயே கண்டினியூவாக, ஏன்னா என்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி பண்ணுறாங்க அவங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கப்போ நான் இன்னொரு இடத்துக்கு நான் போய் நான் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் நான் இப்போ இவர்கிட்டயே கண்டினியூவாக இருக்கேன். அதே மாதிரி குவாலிட்டி வைஸ் பார்த்தோம்னா எங்களுக்கு இந்த ஒரு கடை மாத்திரமே இல்லை. நான் இந்த காலர் பார்த்துட்டு அப்படியே தொடர்ந்து பேசலாமா? வணக்கம். ஹலோ, வணக்கம். யார் பேசுகிறீங்க? ஹலோ, யார் பேசுறீங்க? இல்ல, பட்டாசு கடையா? ஆமாங்க, பட்டாசு கடை தான். உங்க பேர் என்னங்க? கிஷோர். எங்க இருந்து பேசுறீங்க கிஷோர்? சேலம். சேலம். ஒரு வார்த்தை ஒரு பதில் அவ்வளவுதான் பேசுவீங்களா? அதுக்கு மேல பேச மாட்டீங்களா? யூடியூப்ல பார்த்து ஃபோன் பண்ணேன். யூடியூப்ல பார்த்து கால் பண்றீங்க. ரொம்ப சந்தோஷம் கண்ணா. அண்ணா இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது பட்டாசு பத்தி கேட்கணும்னா அண்ணா கிட்ட கேளுங்க. நீங்க கிஃப்ட்னு ஒண்ணு போட்டுருந்தீங்க, அதனால. ஆமா. இந்த கிஃப்ட்டுக்காக கால் பண்ணீங்களா நீ? சரி, கண்டிப்பா. அப்ப நான் கேக்குற क्वेश्चनக்கு நீ பதில் சொன்னாதான் உனக்கு gift. சொல்லுங்க. 10ல எத்தனை 10 இருக்கு சொல்லு பார்க்கலாம். என்னதுங்கக்கா? 10ல எத்தனை 10 இருக்கு? இது என்னக்கா கேள்வி? வேற என்ன கேட்கலாம்? சரிடா, 0ல எத்தனை 0டா இருக்கு? 0னா ஒரு 0 தாங்க இருக்கும். அப்புறம் கரெக்டா கை தட்டிட்டேன்டா. சும்மா சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை கண்ணா. உன்னோட பேர் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் பாரு. குழுக்கள்ல நீ வின் பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு தான் கிஃப்ட். சரியா? என்னதுங்கக்கா? நீ வின் பண்ணினா உனக்கு அந்த gift பாக்ஸ் இருக்குடா. என்ன gift பாக்ஸ்ங்கக்கா? அடே, இவ்வளோ நேரம் காமிச்சனே பார்க்கலையாடா? இங்கே பாருடா, எவ்வளோ பெருசாக காமிக்கிறேன்டா, தெரிலடா. ஒரே நிமிஷம், டிவியில் என்னமோ சத்தம் கேட்குது, போய் பார்க்குறேன். டிவியில் என்னமோ சத்தம் கேட்குது. அடே, அப்புறம் பட்டாசு தர மாட்டேன்டா. ஆங்கா, தெரியுது, ஒரு பட்டாசு பாக்ஸ். அந்த பட்டாசு பாக்ஸ் தான்டா. சரிங்கக்கா. ஓகே கண்ணா, தேங்க்ஸ் ஃபார் காலிங்மா. இது பட்டாசு பொட்டி எவ்வளோங்கக்கா? இந்த பட்டாசு பொட்டி வந்து 500 ரூபாய் வரும். டெலிவரி பண்ணுவீங்களா? டெலிவரி பண்ணிக்கலாம். நீ ஆர்டர் பிளேஸ் பண்ண நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம். ஆனால் காசு கொடுத்து தான் வாங்கணும். எவ்வளோங்கக்கா டெலிவரி? டெலிவரி வந்து 50 ரூபாடா. சாரி, 90 ரூபாடா. 90 ரூபாயா? ஆமாம், 590 ரூபாடா. சரிங்கக்கா, ரெடி பண்ணிட்டுங்கக்கா, ஃபோன் பண்ணுறேன். சரிடா, ஃபோன் பண்ணு. ஓகேடா, ரொம்ப நன்றிடா. நல்ல பையனா, தெளிவாக தான்டா இருக்கிற. சத்தம் கேட்குது, நீ வந்து கால் பண்ணியிருக்கிற பற்றியா? உன்னை நான் ரொம்ப பாராட்டுறேன்டா கண்ணா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் இப்போ நீங்கள் சொல்லுங்கண்ணா, நம்ம நீங்கள் எவ்வளோ வருஷமாக இருந்துட்டுருக்கீங்க? நான் இப்போ இத்தனை வருஷமாக இருந்து இப்போ நமக்கு இந்த பட்டாசு கடையை வந்து ஆரம்பித்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இதுக்கு முதல்ல இன்னும் நிறைய கம்பெனிஸ் வச்சுருந்தோம். ஹலோ ஹலோ, சொல்லுங்கள். ஹலோ, என் பேர் வந்து சிவா. உங்கள் பேர் சிவா. எங்கேருந்து பேசுகிறீங்க சிவா? நான் வந்து சேலம் 4 வருஷத்துலேருந்து.
இந்த நம்பர் தொடர்ந்து வந்துட்டே இருக்குடா. ஒரே நம்பர்ல நிறைய பேர் மாத்தி பண்றீங்களோ? உன் ஃப்ரெண்ட் இதுக்கு முன்னாடி பண்ணான் தானே? இந்த நம்பரா? இல்லையா? நான் தான் தப்பா சொல்றேனோ? சரிடா, என்னடா படிக்கிற? நான் வந்து 8th. அது வந்து எங்க அக்காவும் அண்ணனும். ஓ, அது அக்காவும் அண்ணனும். அக்கா அண்ணன் பங்குக்கு பண்ணிட்டாங்க. தமிழ் பண்ற ரைட்டா? எனக்கு வந்து உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசை. ஐயோ சரிடா அண்ணா, இந்த பையனுக்கு மட்டும் ஒரே ஒரு கிஃப்ட் கொடுத்துருங்கண்ணா. ஓகேடா தங்கம், ரொம்ப சந்தோஷம். நானும் உங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டியா? இல்லவே இவங்க 2 பேர் பேசுறாங்க, அதனால எனக்கும் ஆசை வந்துச்சு, அதனால நீ வந்து கால் பண்ணியிருக்க. சூப்பர், ரொம்ப சந்தோஷம். ட்ரெஸ் எடுத்தாச்சா? சிவாக்கு எத்தனை ட்ரெஸ் எடுத்திருக்க? நான் வந்து ட்ரெஸ் எடுத்துட்டேன், பட்டாசு தான் வாங்கல. பட்டாசு இன்னும் வாங்கல. சரி, அப்புறம் அண்ணாட்ட கொடுத்து உன் பேரை வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். சரியா? இப்போ வந்து குலுக்கல் பண்ணி நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஓகே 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 ஓகே. தொடர்ந்து நீ நிகழ்ச்சியை பாரு. ஓகே பாய். ஓகே பாய். என் பேர் என்னடா, எனக்கே மறந்துச்சுட்டு அந்த 1 மணி நேரம் லைவ் பண்ணதுல. ஏதாவது பீகாக்குன்னு வைக்கலாமா, இல்லை சிலிண்டர் பட்டாசு வைக்கிறேன், என்ன பட்டாசுன்னு வைக்கிறது தெரியல. நீ ஏதாவது ஒரு நல்ல பேரா சொல்லுடா. நீ எனக்கு ஒரு நல்ல பேர் ஏதாவது வை. நானேவா? நான் வந்து அமேசான் கார்டுக்கெல்லாம் போய் யோசிக்காத, இங்கே யோசிக்க. கீர்த்திகா, செம பேருடா. இனிமே வந்து இன்றையிலிருந்து எனது பெயர் கீர்த்திகா. சிவா எனக்காக வச்ச பேரு. ஓகே ஓகே பாய். ஓகே சூப்பர், பாய். இனிமே என்னை எல்லாருமே வந்து கீர்த்திகான்னு கூப்பிடுங்க அண்ணா. என் பேரை மறந்துட்டு கீர்த்திகான்னு கூப்பிடுங்கண்ணா. சொல்லுங்கண்ணா. இப்போ எங்களுக்கு இந்த பட்டாசு வந்து ரெகுலராக எல்லாமே குழந்தைங்க எல்லாம் விரும்பி விரும்பி முதல்ல பார்த்தா சின்ன சின்ன தீப்பெட்டி குச்சிகள் தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லென்த்துக்கு 1 அடி லென்த்துக்கு தீப்பெட்டி குச்சியெல்லாம் வருது. தீப்பெட்டி குச்சி வருது. அந்த தீப்பெட்டியில் பார்த்தோம்னா ஹலோ டபுள் கலரில் வருது. பச்சை, சிகப்பு, மஞ்சள், பச்சை, இந்த மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்குது. அப்போ எல்லாமே முதல்ல பார்த்தா வெறும் பச்சை, வெறும் சிவப்பு, வெறும் ஸ்டார் இவ்வளோ தான் வரும். அந்த மாதிரி. வணக்கம், யார் பேசுறீங்க? நான் எங்க அம்மா கிட்டல இருந்து கோமதி பேசுறேங்க. கோமதி பேசுறீங்க? நல்லா இருக்கறேங்க. நீங்க நல்லா இருக்கறீங்க? நல்லா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கோமதி? நான் ஹவுஸ் வைஃப்ங்க. ஓகே ஓகே. நம்மளுடைய தண்டாயுதம் பட்டாசு இப்போ வந்து பாத்துர்க்கீங்களா, தெரியுமா? அதான் இப்பதான் சேனல்ல பாத்துட்டு இருக்கறேன். செகண்ட் அக்ரஹாரம் பண்றதுங்க. ஆமா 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 ஆமா. டிஎம் பஸ் ஸ்டாண்ட் கிட்டங்களாங்க? ஆமா, டிஎம்எஸ் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. ஓகே ஓகே. நான் பஸ் டிப்போ, பஸ் ஸ்டாண்ட் இல்ல, பஸ் டிப்போ. ஓகேங்க. ஓகே, அங்க வந்து நிறைய உங்களுக்கு வந்து பரிசுகள், என்ன சொல்றது, பட்டாசுகள் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க வந்து எடுத்துக்கலாம். நீங்க யாருக்காவது கொடுக்கணும் அப்படினாலும் வந்து கொடுக்கலாம். ஓகேங்க. ஓகேங்களா? சரிங்க, மிக்க நன்றிங்க நீங்க கால் பண்ணதுக்கு. தீபாவளி வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்க. நிகழ்ச்சியோட முடிவுல யார் வின்னர் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஓகேங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணுங்க. அண்ணாக்கும் சொல்லிடுங்க. ஓகேங்க. ஹாப்பி தீபாவளிமா. ஹாப்பி தீபாவளி. ஓகே ஓகே. நன்றிமா நீங்க கால் பண்ணது. கால் கட் பண்ணிக்கோங்க. ஹலோ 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 ஹலோ. வணக்கம், யார் பேசுறீங்க? மேம் சிவரஞ்சனி. மேம் சிவரஞ்சனி, எங்க இருந்து பேசுறீங்க? மேம் கல்பூர்ல இருந்து பேசுறீங்க. என்ன படிச்சிட்டு இருக்கீங்க சிவரஞ்சனி? மேம் நான் ஹவுஸ் வைஃபா இருக்கேன் மேம். சாரிம்மா, ஃபர்ஸ்டே இப்படித்தாம்மா ஏமாந்தேன். ஒரு பாப்பா பேசுச்சுன்னு. நான் கூட நீங்கள் ஏதோ காலேஜ் கருப்பூர்னோட ஏதோ பெரியார் யூனிவர்சிட்டியில் படிப்பீங்கன்னு நினச்சேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. எவ்வளோ வருஷமா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கம்மா? எவ்வளோ வருஷமா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க? மேம் நான் 5 இயர்ஸ் மேம். 5 வருஷமா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்க. ஓகே, பிடிச்சிருக்கா அந்த வேலை? என்னதுங்க மேம்? அந்த ஒர்க் பிடிச்சிருக்கா? ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற ஒர்க் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு மேம், பிடிச்சிருக்கு மேம். என்னதான் இருந்தாலும் வெளியில பல விஷயத்தை சொல்ல முடியாது. ஓ, 2 பசங்க இருக்காங்களா? நல்ல வேலை தான். விஷயம். சரி, கிட்ஸுக்கு எல்லாம் ட்ரெஸ் சீட் எல்லாம் வாங்கிட்டீங்களா? இல்லைங்க மேம், என்ன பட்டாசு மட்டும் தான் மேம் வாங்கல, ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு. ஓ, சிவரஞ்சனியா வெறும் ரஞ்சனியா? சிவரஞ்சனி மேம். சிவரஞ்சனி. ஓகே, எப்போ வந்து வாங்கலாம்னு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஷாப்க்கு வந்திருக்கீங்களா நீங்க?
இல்லைங்க மேம், இன்னும் வந்தது இல்லை. இப்பதான் மேம் டிவி மாத்துறப்ப பார்த்தோம் மேம். ஓ, டிவி மாத்தும் போது அப்படியே குருட்டாம்போக்கில் அப்படி மாத்துனீங்க, நாங்க வந்தோன்னே கால் பண்ணிட்டீங்க. அடிச்சது லக்கி உங்களுக்கு தான் அப்படின்னு நாங்க வந்து சொல்லணும், அப்படிதானே? ஓகே, உங்க பேரை வந்து நாங்க ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியோட முடிவு கடைசி வரைக்கும் பாருங்க, யாரு வின்னர் அப்படிங்கறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். நானும் இந்த நோட்ல இருக்கிற பேப்பர்லாம் கிழிச்சிருவேன்னு நினைக்கிறேன் அநேகமா. அப்புறம் எங்க போகும்போது எங்க ஓனர் என்ன சொல்றது, வாங்கி கொடுத்துட்டு போமான்னு சொல்ல போறாரு போல. அந்த அளவுக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இன்னைக்கும் கால்ஸ் வர நாங்க எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஓகேடா, தேங்க்யூ. அடுத்த கால் வந்துட்டாங்கடா, நீங்க கட் பண்ணிக்கோங்கடா. ஹலோ ஹலோ. ஓகே, கால் கட் ஆயிடுச்சு, வரட்டோம்ண்ணா. ஓகேண்ணா, இப்போ நம்ம குவாலிட்டி வைஸ் நம்ம சேஃப்டி. ஹலோ ஹலோ, யாருங்க? ஹலோ ஹலோ. ஏன் டிவி வருவாங்கம்மா? இல்லைங்க, நான் ரேடியோ பெட்டியில் பேசுகிறேனுங்க. என்னங்க? ரேடியோ பெட்டியில் பேசுகிறீங்களா, டிவியில் பேசுகிறீங்களா? டிவியில் தாங்க விளம்பரம் பார்த்துட்டு பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் என்னண்ணே? என் பேர் ஷஃபிங்க. என்னங்க? ஷஃபி. ஷஃபி, எங்கேருந்து பேசுகிறீங்க ஷஃபி அண்ணா? அம்மாப்பேட்டை ஜோதி தேட்டர். அம்மாப்பேட்டை ஜோதிட நிலையத்திட்டு இருந்தா? ஜோதி தேட்டரா? சரிங்கண்ணா. ஓகேண்ணா. நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு நம்மளுடைய தண்டாயுத பட்டாசு டிப்போ பத்தி தெரியுமா? நாங்க இங்க பக்கத்திலே இருக்கிறோம். அதான் நான் இன்னும் கேக்குறேன், பக்கத்திலே இருக்கனால தான் கேக்குறீங்க, வந்துக்கிறீங்களான்னு கேக்குறேன். வந்துக்கிறோம். இப்போ திருப்பி உங்க கால் வந்துச்சு, உங்க ப்ரோக்ராம். அதான் சரி போடலான்னு போட்டேன். சரி அண்ணா, ஷஃபி அண்ணா, நீங்க கால் பண்ணதுக்காக உங்க பேரை வந்து கிஃப்ட் லிஸ்ட்ல ஆட் பண்ணியாச்சு. நிகழ்ச்சி முடியறதுக்குள்ளார யாரு வின்னர் அப்படின்னு சொல்லிடுவோம், சரியா? சரிங்க அண்ணா, சந்தோஷமா வாங்க. தீபாவளி அப்படிங்கிறது வேர்ல்டு வைடு எல்லாருமே உலகத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பட்டாசு வாங்கணும்னா நம்மளுடைய ஸ்டோர்லேயே வந்து வாங்குங்க, சரியா? கண்டிப்பாக அங்கே தான் வாங்குவோம். ஓகேண்ணா, ரொம்ப நீங்கள் கால் பண்ணதுக்கு. ஓகேண்ணா. ஸோ எல்லா மதமும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை, எல்லாரும் எந்த தீபாவளின்னு சொல்லி கொண்டாடுறோம். ஆமாண்ணா. இதே சைனாவில் இதுக்கு வச்சிருக்காங்க, இந்தோனேசியாவில் ஒரு பேர் வச்சிருக்காங்க. கண்டிப்பா. அதனால இப்ப தீபாவளிக்கு எல்லா ஊர்லயும் எல்லாருமே கொண்டாடக்கூடியது. இது வந்து நம்ம வந்து ஒரு பேர் தீபாவளின்னு நம்ம வச்சிருக்கோம். இல்லடா, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துல வந்து இப்ப சீசனுக்கு மட்டும் பட்டாசு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்ல. வருஷம் 365 நாட்களும் அந்த இடத்துல தரமான பட்டாசு கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து நம்மளுடைய ஸ்டோர்ல வந்து கிடைக்கும். அந்த குவாலிட்டி இருக்கவும் தான் நாங்க இவ்வளவு நாள் நிலைச்சு நிக்கிறோம். அந்த குவாலிட்டியை நாங்க குறைச்சோம்னா இந்த ஃபீல்ட் விட்டு வெளியில போயிடுவோம். கண்டிப்பா. நம்ம இன்னைக்கு வாங்குற 56 ஜெயிண்ட் வாங்குறாங்கன்னா அந்த 56 பட்டாசும் வெடிக்கணும். ஓகேண்ணா. 100 வாலா வாங்குறாங்கன்னா அந்த 100 வாலாவும் வெடிக்கணும். ஓகேண்ணா. அதுதான். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப அதே மாதிரி என்கிட்ட பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லா நேரத்துலயுமே எல்லா பட்டாசும் இருக்கும். அதே மாதிரி ஃபாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 5 கலர். என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த பூம் அப்படிலாம் வெடிக்கிறது இருக்கும் அப்படினா அந்த மாதிரி கலர் கலரா வெடிக்கிற மாதிரி சக்கரம்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு சைடுல சுத்தரமா இருந்தது, இப்ப 2 சைடுல சுத்தற மாதிரி இருந்தது. இப்ப பார்த்தா அதுல வந்து கலர் போயிங்க வர மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்கும். ஆனா ஃப்ளவர்ஸ் இல்லாம கலர் போயிங்க வர மாதிரி அந்த மாதிரி. அதே மாதிரி சினிமாவில் டான்ஸ் ஆடுறப்ப பேக்ரவுண்ட்ல ஸ்மோக்ஸ் போற மாதிரி ஸ்மோக்லாம் நம்ம படத்துல தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மன நிறைவா இருக்கு. இன்னைக்கு தொடங்கின உடனே வந்து இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ பேர் வந்து கால் பண்ணி, அதுவும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு குட்டீஸ் இல்லைன்னா குட்டீஸோட அம்மா அக்கா இந்த மாதிரி தான் வந்து பேசியிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனால் எடுத்துடலாமா? நீங்க எடுக்கிறீங்களா? நீங்க தான் எடுக்கணும். நான் வேணா உங்களுக்கு குலுக்கி தரேன், நீங்களே வந்து எடுத்துருங்க. 5 பேருண்ணா. ஓகே, எல்லாத்தோட பேரும் வந்துட்டு இதில் எழுதி பவுலில் வந்து வச்சாச்சு. ஸோ எனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னு யாரும் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ 5 நபர்களுக்கு வந்து கிஃப்ட் இருக்குது. ஸோ இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கூப்பன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கூப்பன் வந்து எங்களுடைய ஆஃபீஸில் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய தண்டாயுத பட்டாசு டிப்போல போயிட்டு நீங்கள் இந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து வாங்கிக்கலாம்.
ஸோ உண்மையாலுமே இந்த gift பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய இதில் வந்து வெடிகள் ஒரே நேரத்தில் வந்து ஒரே பாக்ஸஸில் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ ட்ரெண்டியாக அப்டேட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே இது வந்து உங்களுக்கு 1000 rupees மதிப்பு இருக்கக்கூடியது. பட் நம்மளுடைய தண்டாயுதம் பட்டாசுடி போல் இது 500 worth இருக்கக்கூடியது. ஸோ இந்த கிஃப்ட்டு 5 நபர்களுக்கு அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்காக வந்து பரிசு மழை லைவ் இன்னும் உங்களுக்காக எக்கச்சக்கமாக காத்துட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கு யார் அந்த வின்னர் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ணா செலக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நபர் யார்? அவர் முதல் நபர் ஆனந்த். கங்க்ராச்சுலேஷன் பிரேம் ஆனந்த். ஸோ நீங்கள் தான் வந்துட்டு முதல் வின்னர். ஸோ எஸ் பிரேம் ஆனந்த். இருங்க நான் நம்பர் சொல்லிடலான்னு நினைக்கிறேன். நம்பர் வந்து 8807208105. ஸோ இது வந்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பர். நாங்களே உங்களுக்கு வந்து கால் பண்ணுறோம். நீங்கள் தான் முதல் வின்னர். ஸோ அடுத்தது இன்னும் 4 பேர் எடுக்கணும். சுரேஷ். ஓகே சுரேஷ், நீங்கள் வந்து செகண்ட் வின்னர். எல்லாத்துக்குமே ஒரே ப்ரைஸ் தாங்க, அதனால நீங்களும் ஃபர்ஸ்ட் வின்னர் தான். ஓகே அடுத்த பர்சன் லெவி ஜோன். ஓகே அக்கா தம்பி தங்கச்சின்னு வந்து பேசுனீங்க இல்லையா லெவி ஜோன். ஆமா அதனால லெவி ஜோன் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பரிசு இருக்கு. காலர் அட்டெண்ட் பண்ணலாமா வேணாமா? ஓகே ஹலோ சொல்லுங்க அக்கா. நாங்க இங்க பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேசுறோம். உங்க பேரு? சரண்யாங்க. ஓகே சரண்யா, நிகழ்ச்சி முடியக்கூடிய தருவாயில நீங்க வந்து கால் பண்ணிருக்கீங்க. இப்ப குழுக்கள் பண்ணி 3 நபர்களை எடுத்தாச்சு. இன்னும் 2 நபர்கள் மட்டும்தான் எடுக்கணும். தப்பாக எடுத்துக்க வேணாம். கண்டிப்பாக இதே மாதிரி நேரலை உங்களுக்கு பரிசு நேரலை வந்து ரெகுலராக டெய்லியும் தீபாவளி வரைக்கும் வந்து நடக்கும். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க சரியா? பட்டாசு கடைக்கு நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் போக சூப்பரான பட்டாசுகள்லாம் இருக்கும். ஃபேமிலியோடு வந்து வாங்குங்க. ஓகே ஓகே தேங்க்ஸ் ஃபார் காலிங்மா. ஓகே அண்ணா இன்னும் 2 நபர். சக்திவேல் முருகன். ஓகே சக்தி வின் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் ஒரே ஒரு நபர், லாஸ்ட் நபர். தர்ஷனா ரஞ்சனா? ரஞ்சன் இல்ல தக்ஷன் நீங்க தான் வந்து வின்னர். இன்னும் 1 எக்ஸ்ட்ராவா? ஓகே ஸோ நம்மளுடைய மேம் வந்துட்டு பார்த்துட்டு ஓகே எல்லா குழந்தைங்களா இருக்கனால இன்னும் 1 எக்ஸ்ட்ரா கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த லக்கி வின்னர் யாருங்கிறது தெரியல. பேசாமல் என் பேர் எழுதி போட்டுருக்கலாமோ? மேம் நானும் பேபி தான் மேம், எனக்கும் கொடுத்துருங்க மேம். ஓகே ஸோ ஃபைனல் 1 more நபருக்கு யார்? அண்ணா நீங்களும் குளிக்கிட்டே எடுத்துடுறீங்களா? ஓகே எடுத்துட்டீங்க, சூப்பர். ஜீவா. ஓகே ஜீவா, நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு வந்து பரிசு கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த அத்தனை நபர்களுக்குமே வந்து மிக சிறப்பான இந்த 500 ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய இந்த கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு வந்துட்டு பரிசாக காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் அத்தனை பேருமே நம்மளுடைய சேனல் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் இந்த கூப்பன் நாங்கள் வந்து கொடுப்போம். இந்த கூப்பனை எடுத்துகிட்டு மணன்மேட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்டோருக்கு போய் நீங்கள் வந்து வாங்குங்க. அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மறுபடியும் யார் வின்னர் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறேன். ஸோ லெவி ஜோன், ஓகே பிரேம் ஆனந்த், அடுத்தது வந்து சுரேஷ், சக்திவேல் முருகன், தக்ஷன், ஜீவா. ஸோ நீங்கள் 6 பேரும் வந்துட்டு கூப்பனை கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் வாங்குங்க. அண்ட் இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி தொடர்ந்து நேரலைகள் இருக்குது. அண்ணா உங்களுக்கு நான் வந்து மனமார்ந்த நன்றிகள் சொல்கிறேன். ஏன்னா நேரலை நடக்குதுன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே ஓகே நாங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்குறோன்னு சொல்லி நாங்கள் ஒரு கிஃப்டாக தான் இருக்கும்னு நினச்சோம். பட் 5 நபர்னு சொல்லிட்டு நேரலை நடக்கும் போதே வந்து 6வது ஒரு நபருக்காக வந்து சேர்த்து 6 பேருக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. மேம் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.
உங்களுக்கும் வந்து எங்களுடைய நன்றிகள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். போல என்னைக்குமே நீங்க ஆதரவு கொடுங்க. ஓகே அண்ணா, மிக்க நன்றி. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய அசோகா சேனல்ல நீங்க வந்து நேரலை பாருங்க. உங்ககிட்ட மொபைல் இருந்தது அப்படின்னா அந்த மொபைல்ல பிளே ஸ்டோர் ஆப் இருக்கு, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச நிகழ்ச்சிகளை நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட சேனல்ஸை வந்து பார்க்க முடியும். உள்ளூர்ல நடக்கக்கூடிய விஷயங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. நேயர்கள் அனைவருக்கும் தண்டாயுதம் பட்டாசு டிப்போ சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.